மலாக்கா புலாவ் காடோங்கில் உள்ள வீடமைப்பு கட்டுமான பகுதியில் மணல் உறிஞ்சும் சாதனம் சம்பந்தப்பட்ட விபத்தில் மியான்மர் குத்தகை தொழிலாளியான ஆடவர் ஒருவர் மரணமடைந்துள்ளார். இன்று காலை மணி 11:56 அளவில் அவசர அழைப்பு கிடைக்கப்பட்டதைத் தொடர்ந்து சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு 7 தீயணைப்பு வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டதாக மலாக்கா தங்கா தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் நடவடிக்கை அதிகாரி இஸ்மாயில் அருண் தெரிவித்தார். வேலை செய்து கொண்டிருந்த போது மணல் உறிஞ்சும் சாதனத்தில் சிக்கிக்கொண்ட தொழிலாளி இறந்துவிட்டதை மருத்துவ அதிகாரி உறுதிப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து அந்த இயந்திரத்திலிருந்து அந்த தொழிலாளியின் உடலை மீட்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அன்னையர் தினத்தை ஒட்டி இந்தியா கேட்டின் சிறப்பு பக்கெட் பிரியாணி ப்ரோமோ. இலவச கேக்குடன் கூடுதலாக 10 விழுக்காடு பிரியாணி. அது மட்டுமா, குடும்பத்துடன் 10 பேர் உண்ணக்கூடிய அளவிலான புஃபே ஏற்பாடும் உண்டு. அதுவும் அதே பழைய விலையில். அருகிலுள்ள இந்தியா கேட்டை உடனே அழையுங்கள். இவ்வருட அன்னையர் தினத்தை இந்தியா கேட்டுடன் மகிழ்வோடு கொண்டாடுவோம். உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.